ஃபஸ்ட்டு ஏசியோட கேஸ் லீக் ஆகுதா இல்லையா பார்க்குறாங்க. கேஸோட லீக்கேஜ் வந்து ஓகேன்னு வந்துச்சு. ஸோ இன்டோர் பார்த்திங்கன்னா இந்த அளவு மோசமாக தான் இருக்குது. கண்டென்சர் காயில் பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு படிஞ்சிருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இன்டோரை க்ளீனாக டஸ்ட் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு தட்டி விட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ரெஸ்ட் ஆகுது. ஸோ இதுக்கு அடுத்தது ரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு கேஸ் லீக்கேஜ் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம கொஞ்சம் சேஃப் ஆகிடணும். சேஃப் ஆகிட்டு ஃபேம் ஜெட் வாஷ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அர்பனில் தான் நான் புக் பண்ணேன். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ₹768 வித் ஜிஎஸ்டியோட. ஸோ இந்த சர்வீஸ் வர்த்துன்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ரல் சர்வீஸ்னு சொல்லும்போது நார்மலாக எல்லாத்தையுமே கட்டிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் மூலிமா ரிமூவ் பண்ணுவாங்க. பட் இவங்க ஜெட் மூலிமா ஃபேம் போட்டு ஃப்ளேம் அப்ளை பண்ணிவிட்டு இன்டோரில் இருக்கிற எல்லா ஸ்பேரையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ப்ளோயரு கண்டென்சர் காயில் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஃபில்டர் க்ளீன் பண்ணுறாங்க. ப்ளஸ் அது மேலே இருக்கிற ஸ்பேர் அதில் எல்லாம் டஸ்ட் பார்ட்டிகள் இருக்குது அதையும் க்ளீன் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஏசிக்கும் இப்போ இருக்கிற ஏசிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதேமாதிரி பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. இந்த சர்வீஸ் வர்த்துங்க. தேங்க்யூ. இன்டோர் மட்டும் இல்லைங்க, அவுட்டோரும் வந்துட்டு க்ளீன் பண்ணிடுறாங்க ஜெட் வாஷ் மூலிமா. ஆனால் ஃபேம் அப்ளை பண்ணாமல் நார்மல் தண்ணியை வச்சு வாஷ் பண்ணுறாங்க. ஆனால் சர்வீஸ் வந்து ஓவராலாக 5 ஸ்டார் தாராளமாக கொடுக்கலாம். பாய்.